ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹூவர் டேம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஹூவர் டேம் வந்து நிவேடா அரிசோனா பார்டரில் இருக்குங்க. லாஸ் வேகஸ்லேருந்து ஜஸ்ட் 30 மினிட்ஸ் டிரைவ் தானுங்க. டேம் வந்து கொலராடோ ரிவர் நடுவில் கட்டியிருக்கிறாங்க. டேம் கட்டினப்போ இதுதாங்க வேர்ல்ட்லேயே லார்ஜஸ்ட் டேமு. இங்கே பார்த்தீங்கன்னா கைடட் டூர்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒன்று வந்து 18th செஞ்சுரியில் இந்த டேமை எப்படி கட்டினாங்கன்னு ஒரு டூருங்க. இன்னொரு டூர் பார்த்தீங்கன்னா வாட்டர்லேருந்து எப்படி எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேராகவே பார்க்கலாங்க. அப்சர்வேஷன் டெக்கிலிருந்து டேம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த டேம் வந்து மார்னிங் 5 to நைட் 9 வரைக்கும் ஓப்பனுங்க. இந்த இடத்துல ட்ரோன்ஸு பெட்ஸ் எல்லாம் அலௌடு இல்லைங்க. லாஸ் வேகஸ் போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறாங்களா? பாய்.